ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் செல்வகணேசன், திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சிமானம். அதாவது வீட்டுக்குள்ளே பிளாஸ்டரிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை பற்றி. அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட திக்னஸ், அந்த பிளாஸ்டிங்கோட திக்னஸ் இருக்குது இல்லைங்களா, அது 15 mm தான் அதிகபட்சம் இருக்கணும். 15 mm இருக்கணும். நம்பர் 2, நம்ம எந்த வாலை பூச போகிறோமோ அந்த வாலில் கம்ப்ளீட்டாக க்யூரிங் பண்ணிடணும். ஏன்னா நம்ம பூசும்போது அந்த வாலில் க்யூரிங் பண்ணாமல் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மார்ட்டரில் உள்ள ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈரத்தன்மையை பிரிக் ஒர்க் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி அப்சர்வ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பிளாஸ்டரிங் வந்து தன்னோட 100% ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ணாது. அதுக்காக நம்ம எந்த வாலை பிளாஸ்டரிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முதல்லையே அந்த வாலை க்யூரிங் பண்ணிவிட்டு தான் பூச ஆரம்பிக்கணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.